வணக்கம், வந்தனம், நமஸ்தே. நான் தான் உங்கள் நரேஷ். இது உங்கள் தக்காளி பாய் சேனல். மறுபடியும் நான் வந்திருக்கிறேன். இது உங்களுடைய அபிமான ஷோ, ஒரு குட்டி ஸ்டோரி. இந்த ஸ்டோரி எங்கே நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இங்கிலாந்தில் நடக்குது. இங்கிலாந்தில் ஒருத்தர் இருக்காப்புல. அவர் ஒரு பியூனாக வேலை செஞ்சிட்ருக்காப்புல கவர்மெண்ட் ஆஃபீஸில். அவர் ஒரு நாய் வளர்த்துறாப்புல. அதாவது வெளிநாட்டில் நாய் வளர்த்துறதெல்லாம் ஒரு விதமான ஒரு ப்ரொஃபஷன் மாதிரி வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி எல்லார் வீட்லேயும் ஒரு நாய் இருக்கும், பூனை இருக்கும், அது இருக்கும், இது இருக்கும். அந்த மாதிரி அவரும் ஒரு நாயை வளர்த்திட்டு இருக்காப்புல. அந்த நாயை வளர்த்திட்டு இருக்காரு. என்ன பண்ணுன்னா, டெய்லி ஒரு காலையில் வேலைக்கு போயிட்டு திரும்பி சாயங்காலம் 6 மணிக்கு பஸ்ஸில் இறங்குவாப்பில். அதனால் இந்த நாய் இப்போ 6 மணிக்கு நேராக பஸ் ஸ்டாண்டு போய் நின்று அவரை கூடயே கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டுருக்கோம். இதுதான் அதனுடைய முழு நேர வேலை மாதிரி அது பண்ணிக்கிட்டு இருந்தது. அப்படி ஒரு நாள் என்னாச்சு, நாய் அதே மாதிரி டெய்லி ஒரு நாள் சாயங்காலம் அப்படி போச்சு. அந்த பக்கம் போய் பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு இருக்குது. 6 மணிக்கு பார்த்தா அவர் வரவே இல்லை. சரி, நின்றுருக்கு. 6:30 மணி ஆச்சு, நின்றுருக்கு. 7 மணி ஆச்சு, நின்றுருக்கு. கடைசி வரைக்கும் அவன் வரவே இல்லை. சரி, நீங்கள் வரல போல அப்படின்னு சொல்லிட்டு அது திரும்பி போயிடுச்சு. இதே நாம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக தேடுவோம், என்னடா காணோம், என்ன வரல அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது வரடும். நாய்க்கு என்னப்பா தெரியும், அது சரின்னு சொல்லிட்டு போயிடுச்சு. மறுபடியும் அடுத்த நாள் வருது. அடுத்த நாள் அதே மாதிரி பார்க்குது, வரவே இல்லை. இப்படி வந்து போய் நாய் பாட்டுக்கு வந்துட்டு போயிட்டே இருக்கு. இது அப்படியே முடிவே இல்லாத மாதிரி இந்த ராம கதை தெரியுங்களா, அந்த ராமாயணம், ராம வனவாசம் மாதிரி 14 வருஷம் இந்த நாயும் டெய்லியும் பஸ் ஸ்டாண்டுக்கும் வீட்டுக்குமா போயிட்டுருக்கு. என்ன ஆச்சுன்னு பார்த்தா, என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் செத்து போயிட்டாரு. குண்டடிப்பட்டு கொண்டு விட்டானுங்க. அது தெரியாமல் இந்த நாய் 14 வருஷமாக வந்து போயிருந்துருக்குது. இதை பார்த்த ஊர் மக்கள் ஒரு நாள் அந்த நாய் செத்து போச்சு. என்னடா இப்படி ஆகி போச்சுன்னு சொல்லிட்டு அதை பெருமைப்படுத்துகிற விதமாக ஒரு நாய்க்கு ஒரு சிலையை அந்த பஸ் ஸ்டாண்டில் வச்சு விட்டாங்க. அந்த நாயோட பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா பிடோ. அப்படிப்பட்ட ஒரு நாய் தாங்க அந்த கதை. என்னடா சொல்ல போகிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தவங்க மேலே நீங்கள் பாசம் காட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை உண்மையாகவும் உறுதியாகவும் காட்டினீங்கன்னா கடைசி வரைக்கும் உங்களை விட்டுட்டு போகவே மாட்டாங்க. இந்த பொய்யான பாசத்தை காட்டுறதெல்லாம் எப்பயுமே உங்களை விட்டு போயிடுவாங்க. நீங்கள் யாரையாவது ஏமாற்றணும்னு நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில் நீங்கள் தான் ஏமாந்து போய் நிற்பீங்க அப்படின்னு சொல்லி, இந்த மாதிரி ஒரு நல்ல கதையோட நான் உங்களை அடுத்த எபிசோடில் பார்க்குறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட விடைபெறுவது நான் உங்கள் நரேஷு. இது உங்கள் தக்காளி பாய் சேனல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கு, ஷேரு, கமெண்ட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் அந்த பெல்லையும் அடிச்சு விட்ருங்க. தோணுச்சுன்னா பண்ணுங்க, நாட்டினாலும் பண்ணுங்கன்னு சொல்லி